ஹலோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வெல்கம் டு எம்பி பெட்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லவ் பேர்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா முன்னையில் கோழியை பற்றி போட்டிருந்தேன், இப்போ வந்து லவ் பேர்ட்ஸு பற்றி சொல்கிறேன் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா லவ் பேர்ட்ஸ்னால் எனக்கு முதல்லேருந்தே பிடிக்கும். இப்போ தான் நான் லாக்டவுன் பீரியடுங்காட்டி எனக்கு சான்ஸ் கிடச்சிது. இந்த கேஜ் நான் தான் மேக் பண்ணேன், நானும் என் தம்பியும் தான். இதுக்கான ட்ரீப்பர்லாம் எங்கள் வீட்லேயே இருந்துச்சு, அதை எடுத்து நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து அந்த கேஜை நான் காட்டுற பாருங்கள். இதான் அந்த கேஜு. இப்போ வந்து அந்த கேஜில் ஒரு 3 பேர் விட்ருக்கேன். இப்போது அதோட டோரை பற்றி சொல்கிற பாருங்க. இதான் பெரிய டோரு, திறந்து உள்ளே போய்க்கலாம். இது வந்து அதுக்கு தினை வைக்கிறதுக்கான சின்ன டோரு. இப்போ பாருங்கள், அதோட முழு செட்டப்பையும் காட்டுறேன். உள்ளே வச்சுக்கிற கம்பி எல்லாமே நாங்கள் தான் செட் பண்ணோம். பானை வந்து ஒரு 80 ருபீஸ் வந்துச்சு, இன்னொரு பானை ஒரு 60 ருபீஸ் வந்துச்சு. ஏன்னா அந்த பெரிய பானையாக வச்சா தான் போயிட்டு வரதுக்கு வசதியாக இருக்குதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் அதை வச்சோம். இப்போ வந்து நாங்கள் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா சோளக்கருது கொடுப்போம், ஏன்னா இந்த சீசன் போயிட்டுருக்கு. அப்புறம் தெனை கொடுப்போம், அப்புறம் தண்ணி கொடுப்போம். ஏன்னா அது சோளக்கருது கொடுத்தா அது கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காட்டி கொடுக்குறோம். இப்போ வந்து அந்த பானை மேலே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இப்போ ப்ரீடிங்கில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறது. அதை எக் லே பண்ணோன்னே உங்களுக்கு நான் காட்டுறேன் அந்த வீடியோவை. இப்போ வந்து அதுதான் எக் லே பண்ணியிருக்கு. இப்போ வாங்கிட்டு வந்து என்ன ஒரு 2 months ஆச்சு. 2 monthsலேயே எனக்கு எக் லே பண்ணுறது ரெடி ஆகிடுச்சு. மேட்டிங்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எக் லே எப்போ பண்ணுன்னு தெரில. அதுக்கு மேலே நான் ஃபின்ச்சஸும் வளர்த்துறேன். நான் ஃபின்ச்சஸ் காட்டுறேன் பாருங்க. 1 பேர் தான் வளர்த்துறானா. லவ் பேர்ட்ஸ் 3 பேர் வளர்த்திட்டு இருக்கிறேன். ஃபின்ச்சஸ் வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ அதோட கூண்டை அதோட நெஸ்ட்டையும் காட்டுறேன். இப்போ பாருங்கள், அது எங்கே போய் கட்டியிருக்குன்னு பாருங்கள். நான் பானைக்குள்ளே கட்டுன்னு தான் பார்த்தேன், பட் பானைக்கு மேலே நான் மூடி வச்சுங்காட்டி இப்போ பானைக்கு மேலேயே கட்டிடுச்சு. அந்த நெஸ்ட்டை நான் பக்கத்தில் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஃபின்ச்சஸ் உங்களுக்கே தெரியும், அடிக்கடி பதறும். அதனால் நான் அவ்வளோ க்ளோஸாக கொண்டு போக முடியல. பாருங்கள், எனக்கு பானைக்குள்ளே கட்டுன்னு நினச்சி தான் நான் பானையை வச்சேன், பட் பானை அதுக்கு எதுக்கு யூஸ் ஆச்சுன்னு தெரில. நெக்ஸ்ட்டு மேலே கொண்டு போய் கட்டிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கு நான் கீரை போடுவேன், லவ் பேர்ட்ஸுக்கு கீரை போடுவேன், அப்புறம் கொத்தமல்லி போடுவேன். ஆனால் இது நான் ஃபின்ச்சஸுக்கு எப்போவுமே கீரை மட்டும்தான் போடுவேன். இப்போ பாருங்கள், நான் அந்த ஊஞ்சலில் கட்டிகிட்ருக்கிறேன், எவ்வளோ இதாக ஆடிட்டுருக்குன்னு பாருங்கள். பட்டு சின்ன கூண்டாக இருந்தால் நீங்கள் ஊஞ்சல் வைக்காதீங்க, ஏன்னா மேட்டிங் ப்ராப்ளம் வந்துடும். மேட்டாகும்போது ஊஞ்சல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மேட்டிங் ப்ராசஸ் நல்லா இருக்காது. அதனால கம்பி எல்லாம் ஏதாச்சும் குச்சி ஸ்ட்ராங்காக கட்டி விட்ருங்க, அது முக்கியம். அப்போ இருந்தால் தான் மேட்டிங்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா மேட்டிங்கில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உங்களுக்கு எக் லே பண்ணுறதுக்கு லேட் ஆகும். இப்போ நான் வாங்கிட்டு வந்து 2 months தான் ஆச்சு. நல்லா ஃப்ரீயாக ஸ்பேஸ் கொடுத்தங்காட்டியும் எனக்கு எக் லே பண்ணுறதுக்கு 2 monthsலேயே எக் லே பண்ண ரெடி ஆகிடுச்சு. மேட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. மற்ற பேர்லாம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, ஏன்னா நான் கடையில் தான் வாங்கினேன். மொத்தமாக 2 பேர் கடையில் வாங்கினேன், 1 பேர் தெரிஞ்சுங்கள்ட்ட வாங்கினேன். 1 பேர் வாங்கும்போது என்ன நடந்துச்சுன்னா, நான் கடையில் வாங்கிட்டு வந்த பேர் என்ன ஆச்சுன்னா, முதல் 2 பேர் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஒரே ஒரு மேல் தான் இருந்துச்சு, மிச்சம் 3மே ஃபீமேலாக ஆயிடுச்சு. அது எப்படி கொடுத்தாங்கன்னே எனக்கு தெரில. ஆனால் நான் போய் ஒரு அண்ணன்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கினப்போ அந்த அண்ணன் கரெக்டாக பார்த்து கொடுத்தாங்க. அப்போ 6 தான். ஆனால் அந்த அண்ணனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தங்காட்டி கரெக்டாக எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் கடையில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. 3 ஃபீமேலை கொடுத்துட்டாங்க, ஒரே மேல் தான் கொடுத்தாங்க. அதனால் எனக்கு ஒரே ஒரு இதாக மேட்டாகிருக்கு. அந்த அண்ணன்ட்ட வாங்கிட்டு வந்தது இப்போ 6 தான். அதனால தான் இன்னும் மேட்டாகவும் இருக்குது. இல்லைன்னா அது பர்ஃபெக்ட் ஃபேராக இருக்கும். அந்த ஸ்கை ப்ளூவில் இருக்குது பாருங்கள், அதுவுமே அப்புறம் அந்த ஒயிட்டும் சேர்ந்து தான் அந்த அண்ணன்ட்ட வாங்கிட்டு வந்தது. இப்போ வந்து ஃபின்ச்சஸுக்கு நான் ஆட்டோமேட்டிக் ஃபீடர் தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் நிறையா தாட்டி ஃபின்ச்சஸ்க்கு வச்சா டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லி போட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்